हेलो फ्रेंड्स इनकी வந்து நம்ம கொள்ளு ரசம் செய்ய போறோம் கொள்ளு வந்து இந்த ஹார்ஸ் கிராம் இந்த மாதிரி இருக்கும் இத வந்து நம்ம நைட் ஊற வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க சோ வேக வச்சு எடுக்கும்போது இந்த மாதிரி இது வந்து சுண்டலா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த தண்ணி தான் நம்ம இப்ப இந்த ரசத்துக்கு யூஸ் பண்ண போறோம் அது தவிர வந்து தனி ரசப்பொடிக்கு வந்து தனியா 2 ஸ்பூன் மிளகு 1 ஸ்பூன் சீரகம் 1 ஸ்பூன் இத வந்து நீங்க எப்போ பண்ணி வெச்சுக்கலாம் 1:1:2 ரேஷியோல ரசப்பொடி பண்ணி வெச்சிட்டீங்கன்னா இன்ஸ்டன்ட்டா நீங்க எடுத்து போட்டுக்கலாம் இப்போ இதுலயே வந்து இந்த மாதிரி கொள்ளு வந்து வேக வச்சு தண்ணி எடுக்கிறதுக்கு பதில் இந்த 1 ஸ்பூன் கொள்ளை வந்து வறுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல மணமா இருக்கும் வறுத்து அதையும் இதோட போட்டு அரைச்சிக்கலாம் அது ஒரு மெத்தட் இன்னைக்கு நான் வந்து வேக வச்சு இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கிறேன் அந்த பயிரை வந்து நான் வந்து சுண்டலா யூஸ் பண்ணிக்குவேன் அடுத்து வந்து தக்காளி ஒரு 2 தக்காளி இந்த மாதிரி பொடியா நறுக்கி வெச்சுக்கோங்க ஒரு 10 பல்லு பூண்டு தட்டி வெச்சுக்கோங்க புளி வந்து ஒரு 1/2 லெமன் சைஸ் ஊற வச்சு எடுத்து வெச்சுக்கோங்க இப்போ ஒரு வாணலி வெச்சுக்கோங்க ஒரு கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க கடுகு பொரிஞ்சதும் பெருங்காயம் தூளி போட்டுக்கோங்க அதுலயே ஒரு 3 மிளகாய் எடுத்துர்க்கேன் அதையும் கிள்ளி போட்டுக்கோங்க இதுலயே கடுகு நல்லா பொரியுது தக்காளியை ஃபர்ஸ்ட் போட்டுடலாம் தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு இதுலயே கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம் இப்போ நம்ம புளி தண்ணியை ஊத்திடலாம் ஒரு 1/2 லெமன் சைஸ் போதும் இப்போ புளி தண்ணி ஊத்தி நல்லா கொதிக்க விடணுங்க இப்போ இதுலயே ஒரு டேபிள்ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன் உப்பு அவங்க தேவைக்கேற்ப கூட குறைய அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க துளி மஞ்சள் தூளும் இதுலயே போட்டுக்கிறேன் இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க நம்ம தட்டி வச்சிருக்க பூண்டையும் இதிலேயே போட்டுக்கலாம் இப்போ இது நல்லா கொதிக்கட்டும் பாருங்க புளி ஊத்தி நல்லா கொதிக்குது இப்போ வந்து நம்ம கொள்ளு தண்ணியை இதில் ஊத்திடலாம் இது ஒரு கொதி வந்தா போதும் கொள்ளு வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க கொலஸ்ட்ராலை நல்லா கண்ட்ரோல் பண்ணும் கொழுத்தவனுக்கு கொள்ளை கொடு எடைச்சவனுக்கு எள்ளை கொடுன்னு சொல்லுவாங்க இது வந்து உங்க டயட்ல கண்டிப்பா சேர்த்துக்கோங்க கொள்ளு அதே மாதிரி கோல்ட் காஃப் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி கொள்ளு ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா கேக்கும் ஏனா இது வந்து அவ்வளோ சூடு இந்த கொள்ளு சோ இப்போ கொள்ளு தண்ணி ஊத்தி ஒரு கொதி வரட்டும் இப்போ பாருங்க கொள்ளு தண்ணி ஊத்தி நல்லா கொதிக்குது எப்பவுமே ரசப்பொடி வந்து கொதிக்க விட கூடாது சோ நான் இந்த ஸ்டேஜ்ல ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம அரைச்சு வச்சிருக்க ரசப்பொடியை இதல ஆட் பண்ணிக்கிறேன் ஆட் பண்ணிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடுங்க இதுலயே நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லியும் தூவி விட்டுடலாம் அவ்வளவுதாங்க நம்மளோட ஹெல்தியான சுவையான கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு இத நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க கண்டிப்பா உங்களுக்கு இது பிடிக்கும் நல்ல மணமா இருக்கும் ட்ரை பண்ணிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்க